Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு வந்து Sunday special chicken biryani தாங்க பார்க்க போறோம். குக்கர்ல எப்படி பிரியாணி குழையாம செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நமக்கு தேவைக்கேற்ப வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னைக்கு ஆயில் வந்து சேர்க்கல, நெய் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து ஹீட், ஸோ நெய் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணும். இந்த நெய்யில் தேவையான பொருள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். ஒரு பிரிஞ்சி இலை, 2 பட்டை, 2லேருந்து 3 கிராம்பு, 2 ஏலக்காய், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்துட்டு பொன்னிறமாக வறுத்தரலாம். எந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆனியன் ஆட் பண்ணோம் அப்படின்னா, இதில் வந்து நான் ஏலக்காய் போட்டிருக்கேன் இல்லையா, அதனால உப்பி வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆனியன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். 1 டம்ளர் அரிசியில் தான் வந்து நான் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் மீடியம் சைஸில் 2 வெங்காயத்தை வந்து பெரிய வெங்காயத்தை நீட்டு வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல் பிரியாணி அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் பிரியாணி. டக்குன்னு நமக்கு ஏதாவது அதிக ஒர்க் இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் வந்துட்டு அவசரமாக செய்கிற பிரியாணி தாங்க. அளவுக்கு நான் வந்து இதை சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன். இப்போ வந்து நான் வந்து மீடியம் சைஸ் தக்காளி வந்து 2 சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் நல்லா நம்ம வெங்காயத்தை கூட வதக்கிடலாம். 3லேருந்து 4 பச்சை மிளகா வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா வந்து பார்த்திங்கன்னா முழுசாக தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீட்டு வாக்கில் கட் பண்ணி போகணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ கூடவே வந்து பார்த்திங்கன்னா 1லேருந்து 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அது கூடவே 1 கப் அளவுக்கு வந்து புதினாவை நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே பிரியாணிக்கு நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்துட்டு வதக்கி எடுத்துடலாம். இது கூடவே நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு புளிக்காத தயிர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி நம்ம தயிரில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன்லேயே முதல்ல வந்துட்டு போட்டு ஊற வச்சுருப்போம். ஆனால் அதுக்கெலாம் டைம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து தனி மசாலா வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே வந்து தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து கூட சேர்த்து சாப்பிடுவாங்க, சிலர் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக சேர்த்துப்பாங்க. ஸோ உங்கள் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து இந்த பிரியாணி செய்ய 1/2 கிலோ சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். சிக்கன் வாங்கும்போதே கடைக்காரர்கிட்ட நான் வந்து சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு தான் வேணும் அப்படி சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பீஸ் போட்டு தருவாங்க. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அன்றைக்கி வாங்குறப்போ வந்து எங்களுக்கு லெக் பீஸ் வந்து கிடைக்கல. ஸோ இந்த மாதிரி தான் வந்து கிடச்சிது. ஸோ பரவாயில்ல, கிடச்சதை வச்சு பிரியாணி செய்வோம் அப்படின்ட்டு தான் வந்து அன்றைக்கி செய்ய ஆரம்பித்தேன். இந்த சிக்கன் வந்து நல்லா அந்த மசாலா கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்துட்டு கிளறி விட்டுருங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பீஸுமே வந்து நல்ல காரசாரமாக டேஸ்ட் வந்து இறங்கியிருக்கும். ஸோ அப்போ தான் பிரியாணி கூட சாப்பிடும்போது நல்லாவே ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு நம்மளால் அதை மிக்ஸ் பண்ணுமோ அந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து 1லேருந்து 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஷார்ட் வந்து சொல்லி முன்னாடியே வரணும், பட் வந்து வீடியோ எடிட் பண்ணுறதுல மிஸ்டேக் ஆகிடுச்சு, சாரி. 1 டம்ளர் அரிசி எடுத்துருக்கேன். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ணுறேன். அதாவது 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணணும். ஸோ நான் 1.5 டம்ளர் அரிசி எடுத்துருக்கேன், அதனால் 3 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணுறேன். இந்த பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக 2லேருந்து 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். 1 டம்ளர் அரிசியே போதுமான அளவு. நான் இப்போ தண்ணி ஊற்றினேன் இல்லையா, அந்த டம்ளரில் 1 டம்ளர் அரிசி எடுத்து வாஷ் பண்ணி முன்னாடியே வந்துட்டு அந்த தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அரிசி நல்லா கலஞ்சி தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சிடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி நல்லா பொலன்னு வரும். அரிசி ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா மசாலாலாம் உள்ளே இறங்குற மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து வெஜிடபிள் பிரியாணி வந்துட்டு வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அரிசி குழையாமல் நல்லா பொலன்னு பிரியாணி வேணும் அப்படின்னா நான் சொல்கிற இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா வந்துட்டு பிரியாணிக்கு ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து குக்கரை மூடிட்டு உடனே வந்து விசில் போடக்கூடாது. 3 to 4 செகண்ட்ஸில் இந்த மாதிரி நம்ம விசில் போடாமல் இருந்தோம் அப்படின்னா அதில் வந்துட்டு புகை மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த விசிலை போட்டுடணும். இது எல்லாமே வந்து ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் விசில் வந்த உடனே வந்துட்டு பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமுக்கும் கொஞ்சம் மீடியம் சைஸில் வந்து வச்சுக்கோங்க. விசில் போட்டதுக்கப்புறம் மொத்த ப்ராசஸே 13 மினிட்ஸ் தான் வந்துட்டு கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து சாதம் உதிரியாக வரும். அவ்வளோதாங்க, சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அங்கங்கே வந்து ஒயிட் ரைஸ் வந்து நமக்கு தெரியுது. ஸோ அதை நல்லா வந்துட்டு ஒரு மெலிசு கரண்டியாக எடுத்து அதனுடைய அடிக்காம்பு எடுத்து இந்த மாதிரி கிளறி விட்டோம் அப்படின்னா நல்லா வந்து சாதம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிடும். பார்க்கவே ரைஸ் எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரே கலரில் வந்துடும். ஸோ மெலிசு கரண்டினா நம்ம வந்துட்டு வீட்டில் தோசை திருப்பியிருக்கோம் இல்லையா, அந்த கரண்டியோடைய அடிக்காமல் இந்த மாதிரி கிண்டி விட்டுருங்க. நம்ம வந்து இல்லை இந்த குழம்பு கரண்டி வச்சு நல்லா கிண்டணும்னு வச்சுக்கோங்களேன், சாதம் இருக்க அழிஞ்சு போயிடும்.
அவ்வளோதாங்க, சுட சுட பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்து போட்டு பரிமாறி சாப்பிட வேண்டியதாங்க. நான் சிம்பிளாக தான் பிரியாணி ரெடி பண்ணினேன். ஸோ அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் வந்துட்டு ரெடி பண்ணியிருக்கேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா முட்டை வேக வச்சுருக்கேன். ஸோ அதையும் நம்ம இந்த பிரியாணி கூட வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பிரியாணி வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.